கனவா மீன் எடுத்தாலே ஃப்ரை மட்டும் தான் பண்ணணுமா? இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்க, செம்மையமையா இருக்கும். அதுக்கு ஒரு பேன்ல சோம்பு, சீரகம், பெப்பர் இதெல்லாம் நல்லா பொன்னிறமா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. அதே பேன்ல ஆயில் விட்டு பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கி பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா சின்ன தக்காளி இருந்தால் 2 இல்லைனா 1 தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதும் மஞ்சத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறம் பச்சை வாசனை போனதும் நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்குவிட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். இது நல்லா ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அதுலேருந்தே தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ எடுத்து வச்சிருந்த மசாலாவை நல்லா இடித்து வச்சுருந்தேன். அதை இப்போ நல்லா ஸ்குவிட் வெந்ததுக்கு அப்புறம் இதை ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டு பண்ணி எடுத்தா போதுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தனால லைக் பண்ணுங்க. இப்போ கனவா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பிரான் தொக்கு டேஸ்ட்ல இருக்கும். ட்ரை பண்ணுங்க.